பா பல்லவி, பணிவு வணக்கங்கள். இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். தலைமை தாங்கும் ஐயா முனியப்பநாதன் அவர்களுக்கும், தலைவர் தசரநாதன் அவர்களுக்கும், ஐயா அலநானந்தன் அவர்களுக்கும், பல்வேறு கழகங்களின் தலைவர்களுக்கும், தலைமை கவிக்கும் சக கவிகளுக்கும், அறிஞர் பெருமக்களுக்கும் என் இனிய மாலை வணக்கங்கள் உரித்தாகுது. முதலில் தமிழ் வணக்கம் சொல்கின்றேன். முல்லையின் மனமாய், முகிலின் மலையாய், கிள்ளையின் மொழியில் பல்லியல் கலையை பிள்ளையின் தமிழில் சொல்லிடும் சுவையே. வில்லியில் தொடித்த ஓர் வல்லிய கலை போல் சொல் இயல் கலையினை அள்ளியே தந்திடும் மெல் இயல் தமிழே. கல்லியில் வடித்த வெள்ளிய சிலை போல், கல்லியில் வடித்த வெள்ளிய சிலை போல் நல் இயல் இலையினை நல்கிடும் அழகே. நற்கரும்பின் சாலெடுத்து நல்லதொரு தேன் குழைத்து கற்பனைகள் கோடி தரும் கற்பகத்தின் தருவடிவே. நற்கரும்பின் சாரெடுத்து நல்லதொரு தேன் குழைத்து கற்பனைகள் கோடி தரும் கற்பகத்தின் தருவடிவே. பெற்ற செல்வம் இற்ற பின்பும் உற்றதெல்லாம் உதிர்ந்த பின்பும் கட்டதமிழ் கை கொடுக்கும் பொற்பதத்தின் பெண்ணிரவே. எப்புறமும் வெல்லுகின்ற ஏற்றுதமிழ் சொல்லடித்து சாற்றுமொழி கன்னிகையே போற்றுகின்றேன் உன்னடியே. அவை வணக்கம். வெண்பனி குழிகள் வெள்ளி போல் வீழ்கிற, வெண்பனி குழிகள் வெள்ளி போல் வீழ்கிற, கண்ணிலே காற்றாய் கூற்றுவன் பேசிட, கண்ணிலே காற்றாய் கூற்றுவன் பேசிட, மண்ணிலே கால்கள் மாற்றியே நடந்திட, பொன்னரும் சபையை எண்ணியே வந்த நன்னரும் மாந்தர் நாடிய மன்றம். கண்ணி தமிழில் கவிதைகள் கேட்க என்ன தலைகள் எதிரில் ஓட, உண்ணும் உணவாய் உயிர் தமிழாக உண்மை உணர்ந்தோர் ஒன்றிய கூடம். விண்ணை வளைக்கும் விந்தை கைகள் வன்மை தமிழின் வளமை வழிகள், நன்மை நாடும் மேன்மையின் மக்கள் நன்றாய் பணிந்தே சொன்னேன் வணக்கம். கோப்பெருந்தேவி, முதலில் இளங்கோவடிகளை சொல்கின்றேன். சிலம்பினை அசைத்து சிந்தை உடைத்து நலத்தினை படைக்கும் கலத்தினை தந்தார் இளங்கோ வரிகள். இன்மை விளைந்திட வளமையும் வந்திட வாழ்மை வளர்த்தார் புலமையில் பெரியோர். அவர் இளமையில் பூண்ட இயற்பெரும் கல்வி தலைமையின் பண்பினை தரணியில் தந்தது, தமிழும் பாரினை வென்றது. இவர் சொல்லிய கதையில் நல் இயல் பாதையில் துள்ளியே சென்றது மனம் பல் இயல் கொண்டது. கற்பின் நிலையினை காட்டியே சென்றார் பொற்பல அடிகள். தமிழர் நற்பதம் வெல்ல ஏற்புடைய செயலும் இதுவரை தந்தார் பாண்டியன். ஆரிய படையை சிறிதன கடந்தவன், கூறிய மதியின் நேரிய செல்வன், அரிதொரு அழகை அருகில் கொண்டவன், மறுவிழா மாந்தன் நறுநத் தலைவன். கண்ணகி, கலங்கிய கண்களில் கண்ணீர் அலைகள், விலையிலா கையலில் வலையிலா சிலம்பு, துளங்கிடும் முகத்திலில் கொள்ளும் கலைகள், மலையினை உடைக்கும் மந்திர உடைகள், மாணிக்க பரல்பட்டு மேனியிலே உடைபட்டு தூணிலே அடிபட்ட காணிக்க மொட்டாய், தான் இருந்த நிலை தவற துணிவற்று வீழ்ந்தான் தூயவன்தான் பாண்டியனே. கோப்பெரும் தேவி,
தீதோர் கனாக் கண்டால் கண்ணி தீங்கு வரும் என்று திகைத்தால் எண்ணி ஓங்கு புகழ் மன்னன் ஓலவிட விண்ணி தாங்கா துயரால் வீழ்ந்தால் மண்ணில் தீதோர் கனாக் கண்டால் கண்ணி தீங்கு வரும் என்று திகைத்தால் எண்ணி ஓங்கு புகழ் மன்னன் ஓலவிட விண்ணி தாங்கா துயரால் வீழ்ந்தால் மண்ணில் மயிலிப்பின் உயிர் வாழா கவரிமான் உயர் கணவன் உடல் சரிய துயர் படைத்தால் துணை கொள்ள எயிர்வேந்தன் உடல் சேர்ந்தால் எயிர்வேந்தன் உடல் சேர்ந்தால் எயிர் என்ற சொல்லின் பொருள் கோட்டை என்பது மன்னன் மாபெரும் கதையில் மண்டோதிரி எனும் மாண்புடைய மங்கை மண்ணிலே வீழ்ந்த தென்னவன் மார்பில் பொன்னின் மயிலன விண்ணோடு புகுந்தால் கண்ணன கொண்ட கப்பின் நெறியால் கண்ணியர் இயல்வரில் தனியிடம் கொண்டாள் பாண்டிய மன்னன் தான் உயிர் பிரிய வேண்டிய கற்பின் வேள்விகள் விளங்க மாண்டிய வீழ்ந்தால் மாபெரும் தேவி கண்ணன போற்றும் கப்பின் நெறியில் பெண்ணர வந்த பேரில் இவரோ கண்ணன போற்றும் கப்பின் நெறியில் பின்னட வந்த பேரில் இவரோ மண்ணின் மீது வாடும் மாந்தரின் நெஞ்சினில் மின்னிடம் விண்ணின் மீனின் ஒளியோ எண்ணிய கணத்தில் பொன்னிய உயிரும் விண்ணிலே உயர வீரிய தவத்தின் புண்ணிய பெண்ணோ தெற்கு திசை சென்றார் அவள் நற்பண்பின் நங்கை அவள் கட்டு நெறி கண்ணி அவள் கண்ணகிக்கு நிகர் அவள் தெற்கு திசை தெண்டர் அவள் நற்பண்பின் நங்கை அவள் கற்பு நெறி கண்ணி அவள் கண்ணகிக்கு நிகர் அவள் காவியம் சொல்லா கவியின் நாதம் அவள் காலச்சிலம்பின் உறவிடம் தமிழ் வேதம் அவள் நாளத்தில் வாழ்வாள் நலத்தில் என்றும் கோப்பெரும் தேவியே. நன்றி, வணக்கம்.